செட்டிநாடு சிக்கன் சுக்கா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. 1/2 kg சிக்கனை கழுவி சால்ட் போட்டு வச்சுருக்கேன். தாளிக்கிறதுக்கு சோம்பு 1 டீஸ்பூன், கருவேப்பிலை 4 பச்சை மிளகா, ஒரு 10 சின்ன வெங்காயம், நீல வாக்கில் கட் பண்ண 2 பெரிய சைஸு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கணும். இந்த சுக்காக்கு வெங்காயம் தான் மெயினே. ஸோ வெங்காயத்தை ரொம்ப தீய விடாமல் ப்ரௌனிஷாக வந்த உடனே சிக்கனை அதில் போட்டு தேவையான அளவு உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு பெரிய சைஸு தக்காளியை ஆட் பண்ணி 2 நிமிஷம் அப்படியே வேக விட்டிங்கன்னா சிக்கன் நல்லா தண்ணி விட்டுரும். அதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கணும். வதங்கினதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் தனியாத்தூள், 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/2 டீஸ்பூன் சீரகத்தூள் சேர்த்து நல்லா கலக்கி விடணும். லைட்டாக தண்ணி தெளித்து ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு எடுத்திங்கன்னா சூப்பரான செட்டிநாடு சிக்கன் சுக்கா ரெடி. ஃபைனலாக கொத்தமல்லி கருவேப்பிலை தூவி சர்வ் பண்ணி என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.